இனிய வணக்கங்களுடன் உங்கள் அறிவோம் ஆயிரம். இன்றைக்கி நம்ம ட்ரில்லிங் மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். ட்ரில்லிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் கம்ப்ளைண்ட்டு மேக்ஸிமம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பிராண்டட் மிஷினாக இருந்தாலும் சரி, லோக்கல் மிஷினாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் வர கம்ப்ளைண்ட்டு ஒரே மாதிரி கண்டினியூஸாக இருக்க தான் செய்யும். இந்த மிஷினை ஓட்டி பார்த்தோன்னு வச்சுக்கலாம், ஓட்டிகிட்டே இருக்கும்போது தப்புன்னு ஒரு சத்தம் கியர்லேருந்து வரும். அப்படி மீறி யூஸ் பண்ணும்போது மிஷினில் ஃப்ரண்ட் செட்டு மட்டும் தனியாக ஆகும். நம்ம பீட்டை போட்டு லாக் பண்ண பாருங்கள், அந்த செட்டு எகிரி குதிக்கும். கியர்லேருந்து ஸ்லிப்பான மாதிரி ஒரு சத்தம் ஒன்று வரும். இந்த நாய்ஸ்லாம் இதில் இருக்குது. இதில் கேட்டிங்கன்னா தெரியும். இப்போது நம்ம இந்த நாபை லைட்டாக டவுன் வைஸில் வச்சு இந்த கிராஸில் வச்சு கழட்டி எடுத்தோம்னா நாபு கழண்டு வந்துடும். அதுக்கப்புறம் பாடி ஸ்க்ரூ 4 ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துடலாம். இதில் ஸ்டார் ஸ்க்ரூ தான் இருக்குது, அதனால் ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி 4 ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துடலாம். நம்ம முதல்ல ட்ரில்லிங் மிஷினை கழட்டி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒர்க் பண்ண போகிறது ஃப்ரண்ட்டு மெக்கானிக்கல் சைட்லையா பேக் சைடில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் சைட்லையான்றதை ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிடணும். ஏன்னா இப்போது நம்ம மெக்கானிக்கல் சைடில் கம்ப்ளைண்ட் இருந்ததால் இந்த ஸ்க்ரூ ட்ரைவரை அந்த ஹோல் சொல்ல விட்டு பேக் சைடு புஷ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு செட்டு மட்டும் தனியாக கழட்டிட்டு வந்துடும். இதே அப்படியே இழுத்தோம்னா பேக் சைட்லேருந்து ஆர்மச்சர் சைட்லேருந்து உருவிட்டு வந்துடும். அது ப்ரஷ் அடிக்கும், அது அப்பாற்பட்ட பிரச்சனை. இந்த பிரச்சனை நடந்துடும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு செட்டை மட்டும் தனியாக கழட்டிக்கிறோம். நம்ம என்னென்னா நம்மளுக்கு பிரச்சனை ஃப்ரண்ட் சைடில். ஃப்ரண்ட் சைடு எடுக்கிறதுக்கு ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்குது. சும்மா சாதாரணமாக எடுத்தால் வந்துடும். இதில் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் செட்டை கழட்டோம். இதில் பார்த்தா பிஸ்டனே காணும். பிஸ்டன் பார்த்தீங்கன்னா பிஸ்டன் உடஞ்சிருக்கு. இப்போ நான் தட்டி எடுக்கிறேன் பாருங்கள். பிஸ்டனும் ஸ்ட்ரைக்கரும் ஒன்றா முட்டிக்கிட்டு இருக்குது பாருங்கள். பிஸ்டன் உடஞ்சி பேக் சைடில் பாட்டம் மட்டும் இருக்குது. இப்படி தட்டி எடுத்தோம்னா பிஸ்டன் மாட்டியிருந்தாலும் ஸ்ட்ரைக்கர் மாட்டியிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வெளியே வந்து விழுந்துடும். பாருங்கள், பிஸ்டனுடைய ஒரு 3/4 பாகம் கையில் எடுத்தாச்சு. அது உள்ளே தான் ஸ்ட்ரைக்கர் இருக்குது. இப்போ நம்ம அந்த பிஸ்டனுடைய மிச்சம் இருக்கிற பாதி எடுக்கலாம். அதில் ஒரு யூ கிளாம்ப் ஒன்று இருக்கும், அதை ரிமூவ் பண்ணி எடுத்து ஆடோன்னா டேப்பர் பேரிங் செட்டு அப்படியே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் உடஞ்சி போன அந்த பிஸ்டனுடைய மிச்ச பாதியை வெளியே எடுத்து போட்டுடலாம். இதோ உடஞ்சி செட். மிச்ச பாதி செட்டை வெளியே எடுத்து போட்ட பிறகு இதில் கை வைக்கும்போது பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தான் தொடச்சி யூஸ் பண்ணாலும் கை ஃபுல்லாக க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுமாதிரி ட்ரில்லிங் மிஷின் கழட்டி மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். கழட்டி மாட்டும்போது கொஞ்சம் நிதானமாக இது பண்ணுங்கள். இப்போ நம்ம பழைய பிஸ்டன்லேருந்து ஸ்ட்ரைக்கரை உருவி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைக்கர் ஒன்றும் இல்லை, உள்ளே போய் அடிக்கிற ஒரு ஆமர். இப்போ உடஞ்ச செட்டை மட்டும் தனியாக எடுத்துட்டோம். இப்போது உடஞ்ச பீஸெல்லாம் உள்ளே இருக்கும், அதெல்லாம் வெளியே எடுக்கிறது ரொம்ப கவனமாக எடுத்துடணும். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே உடஞ்ச பீஸ்லாம் நிறைய தான் இருக்கும், கம்பல்சரி இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுக்கிறோமோ வழிச்சு எடுக்கிறோமோ ஏதோ ஒன்று ஆக மொத்தம் எடுத்துடணும். இப்போ நம்ம ஆர்மச்சர் மட்டும் கிளியராக ஓடுதான்னு செக் பண்ணியாச்சு. ஆர்மச்சர் வந்து மோட்டர் சைடில் கிளியராக இருக்குது, ஓடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புது பிஸ்டன் எவ்வளோ பெருசு இருக்குது, பழைய பிஸ்டன் எவ்வளோன்னு இருக்குது பாருங்கள். அது உடஞ்சி போனதால் தான் அப்படி இருக்குது. இப்போது உள்ளே ஏதாவது பீஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மேனுவலாகவும் கை வச்சு செக் பண்ணிக்கலாம். உள்ளே எதுவும் இல்லை. இப்போது பிஸ்டனில் அந்த பின்னின் சொருவிக்கலாம். ரெடி. இப்போ நம்ம பிஸ்டனை லாக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடலாம். அந்த டேப்பர் பேரிங் செட்டை உள்ளே இறக்கிட்டு அது இறக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கரெக்டாக பொசிஷன் பண்ணி இந்த பிஸ்டனில் இருக்கிற அந்த பின்னில் கரெக்டாக செட்டிங் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். யூ கிளாம்ப் போட்டு லாக் பண்ணிக்கலாம். இது இறக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 2-3 வாட்டி கழட்டி மாட்டும்போது நீங்களே கிளியர் ஆகிடுவீங்க. வீடியோ போடுறதுக்கு வேணால் நான் ஈஸியாக போட்டுடலாம் மாட்டுறதை, பட் அது கொஞ்சம் கடினப்பட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? அந்த யூ கிளாம்ப் செட்டை உள்ளே தட்டி லெவல் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் மிஷினை வந்து நம்ம கிளியராக இருக்கான்னு சொல்லிட்டு ஓட்டி பார்த்துக்கலாம். எதுக்காக நம்ம இத்தனை வாட்டி ஓட்டி பார்த்துக்கணும் அப்படின்னா, சப்போஸ் அசம்பிள் ஆகாமல் டைட்டாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக இப்போயே கையோட கையாக பார்த்துடலாம். அதுக்காக நம்ம ஓட்டி செக் பண்ணுறதுல
இதை பாருங்கள் கிளியராக ஓடுது, சத்தம் இல்லாமல் ஓடுது. சப்போஸ் கியர் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும், நம்ம ஈஸியாக இப்போ பிரித்த சைட்லேருந்து அழகாக கட்டி எடுத்து மாற்றிட்டு போயிடலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம ஷாஃப்ட் கீரையும் சேர்த்து மாட்டிடலாம். அந்த டேப்பர் கியர் செட் மாட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக பொசிஷன் பண்ணி தரலாம்னா உள்ளே போய் லாக் ஆகிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி க்ரீஸ் எல்லாத்துலேயும் இருக்கும். இப்போ பாருங்கள் கிளியராக ஓடுது. அடுத்தது நம்ம கொஞ்சோண்டு லைட்டாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இது வேணும்னா அப்ளை பண்ணிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். நம்ம எப்பயுமே ரெகுலராகவே நம்ம க்ரீஸ் போட்டுட்டு இது கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிவிடுவோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஆயில் நல்ல குழகுழப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் சத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் நல்ல லூப்ரிகேட்டும் கிடைக்கும். அதுக்காக இப்போது மிஷினை பொசிஷன் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் ஹெட் கவரோட ஹெட் கவரோடு சேர்த்து லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு இப்போயே நாபு போட்டு அந்த பொசிஷன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடி ஸ்க்ரூ போட்டுட்டு அப்புறம் லாக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போயே போட்டு பிடிக்கினாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா பாடி ஸ்க்ரூ போட்டு அப்புறம் பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பாடி ஸ்க்ரூவை ஏற்றி விட்டுடலாம். பாடி ஸ்க்ரூ எப்போ டைட் வச்சாலும் ஆப்போசிட் வைங்க, அதே மாதிரி எல்லாத்தையும் ஒரே ஈவனாக வச்சுக்கோங்க. அப்படி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எந்தவித அலைன்மெண்ட்டும் மாறாமல் இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் ட்ரில்லிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் கழட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். பட் அசம்பிள் பண்ணுறது சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக தான் இருக்கும். கண்டினியூஸாக நம்ம என்னென்னலாம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வருமோ எல்லாமே போட்டுக்கிட்டே இருப்போம், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கலாம். நாம் மாற்றி பொசிஷன் பண்ணியாச்சு. இப்போ ட்ரில்லிங் மிஷினையும் பாருங்கள், ட்ரில்லிங் மிஷினையும் ஓட்டி பார்த்துக்கலாம். கிளியராக தான் இருக்குது. இவ்வளோதான். ட்ரில்லிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒர்க்குனுமோ சிம்பிள் தான், பட் கொஞ்சம் நுணுக்கமாக பொறுமையாக செய்கிற மாதிரி இருக்கும். கழட்டின மாதிரி திருப்பி அசம்பிள் பண்ணுறது முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துங்க, எல்லா ஆப்ஷனுமே கிளியராக வேலை செய்யுது. ஓகே, டன். ஒரு 2-3 மிஷின் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஆகிடுவீங்க. நீங்களே சர்வசாதாரணமாக பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.